ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நைட் ஃபிஷ்ஷிங்காக எங்கள் ஊரில் இருக்கிற ஆற்றுக்கு தான் வந்திருக்கோங்க. இந்த குட்டி குறை மீனை வச்சுட்டு எப்படி பெரிய மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி குட்டி குறை மீனை வந்து தூண்டிலில் மாட்ட வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துல நம்ம போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணணுங்க. 10 மினிட்ஸில் கூட கிடைக்கலாம், இல்லை ½ அன் ஹவரில் கிடைக்கலாம், இல்லை 1 ஹவரில் கிடைக்கலாம். ஆனால் பொறுமையாக இருக்கணுங்க. ஒரு 20 மினிட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பாட்டிலில் இருந்து சவுண்டு வந்துகிட்டே இருந்துச்சு. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய மீன் மாட்டிகிட்டு இருக்குது. மாட்டியிருக்கிற மீன் பிடிக்கிறதுக்காக அண்ணன் வந்து கொஞ்சம் பொறுமையாக இறங்கி போனார். ஏன் அப்படின்னு சொன்னால் மீன் வந்து மாட்டின பிறகு வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கணுங்க. இல்லை நம்ம பாட்டில் ரொம்ப ஹார்ஷாக எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த மீன் வந்து தூண்டிலேருந்து அப்படியே வாயை கிழிச்சிட்டு அப்படியே தப்பிச்சு போயிடுங்க. பொறுமையாக இழுத்தோம். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மீன் ரொம்ப துள்ளுதுங்க. इधर मत के हाँ नीचे है मेरे को दिन तस्वीर पे लाइक ये बात नीचे उतरी है ना அந்த மீன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே நகர்ந்து அந்த பள்ளத்துக்குள்ளே போயிடுச்சு. பள்ளம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தண்ணி பாருங்கள், அண்ணனுடைய ஷோல்டர் வரைக்கும் தண்ணி இருக்குங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த மீன் எடுக்கிற மாதிரி இருக்குது. ஒரு வழியாக அந்த மீன் வந்து அந்த பாட்டிலோட அந்த பேட்டுக்குள்ளே போகிறதுக்குள்ளே ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடுச்சிங்க. கடைசியாக அந்த மீன் வந்து அந்த பேட்டுக்குள்ளே வந்துடுச்சுங்க. மேலே எடுத்துன்னு வந்து வெளியே போட்டு பார்த்தோம் என்ன மீன் அப்படின்னு சொல்லி பார்த்தா குறவை மீன் மாட்டியிருக்குங்க. ஆமாங்க, இந்த குறவை மீன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 1 கிலோ வந்து 600 ரூபாங்க கிட்டத்தட்ட. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 கிராம் இருக்குங்க, ஒரு அரை கிலோ இருக்குங்க. இதே மாதிரி ஒரு மீன் வந்து உள்ளே ஆல்ரெடி பிடிச்சி வச்சுருக்கோங்க. அது ரொம்ப ஈஸியாக மாட்டிடுச்சு. பட் இதுதான் ரொம்ப கஷ்டப்படுச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆற்றுல இருந்து ஒரு தேங்காய் அடிச்சுன்னு வந்துச்சு. சரி, அதை அடித்து ஒடிச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் ஒருத்தர் உடைக்க ஆரம்பித்தார். கடைசியாக அந்த தேங்காவை உடைச்சி அவர் தண்ணி குடிச்சிட்டாரு. அதுக்கு பிறகு அந்த தேங்காவை ஃபுல்லாக உடைச்சி நம்ம எல்லா பேருக்கும் கொடுத்தாருங்க. அந்த தேங்காய் செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. தேங்காய் சாப்பிட்டு முடித்தோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு தேள் மீனும் மாட்டுச்சுங்க. கிட்டத்தட்ட 3 மீன் மாட்டுச்சு. சரி, இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஷ்ஷிங்கை முடிச்சிக்கணுங்க. இந்த தேள் மீனும் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ வருங்க. அதுக்கு பிறகு வீட்டுக்கு வந்த உடனே அந்த மீன் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மசாலா தடவ ஆரம்பித்தோம். தடவிட்டு சமைச்சு இன்றைக்கே சாப்பிட்டுட்டு தூங்கிடணும் அப்படின்னு சொல்லி சமைக்க ஆரம்பித்தார் அண்ணா.